ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இயேசு கிறிஸ்து பிறந்த பெத்லஹேம் ஊர் பற்றி. இங்கே தான் தாவீது அரசரும் பிறந்தார். பெத்லஹேம் இஸ்ரேல் நாட்டின் தலைநகர் டெல் அவீவ் நகரிலிருந்து 73 கிலோமீட்டர் தூரமும் எருசலேமிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. பெத்லஹேம் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் யூதர்களுக்கும் முக்கியமான இடம். இந்த படத்தில் நாம் பார்க்கக்கூடிய கல்லறை யாக்கோபின் மனைவியாகிய ராகேலின் கல்லறை. இது பெத்லஹேமின் நுழைவு வாயிலில் அமைந்திருக்கிறது. இது யூதர்களுக்கு மிகவும் புனிதமான இடம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது இயேசு கிறிஸ்து பிறந்த மாட்டு கொட்டகை. இந்த கொட்டகை சிறிது பள்ளமான இடத்தில் உள்ளதால் இதை குகை என்று குறிப்பிடுகின்றனர். இந்த குகையின் உள்ளே தரையில் வெள்ளி நட்சத்திரம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளி நட்சத்திரம் இருக்கும் இடத்தில்தான் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த குகையின் மேலே ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் கிபி 330 முதல் கிறிஸ்தவ ரோம பேரரசரான கான்ஸ்டாண்டினால் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தில் உள்ள பொருட்களை அந்நியர்கள் சூறையாடக்கூடாது என்று ஆலயத்தின் நுழைவு வாயிலை சிறியதாக அமைத்தனர். இந்த ஆலயத்தின் எதிரே ஒரு மசூதி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பெத்லஹேம் தேசத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காட் பிளஸ் யூ.